சுல்தான் ஸ்குவாடு இன்றைக்கி நானும் என் ஃப்ரெண்டு வியாசரம் மீன் பிடிக்கலான்னு வந்திருக்கோம். தூண்டிலாம் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி மீன் பிடிச்சி நாங்கள் சமைச்சு சாப்பிட்லான் இருக்கோம். நீங்கள் பாருங்கள். ஸ்குவாடு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. ஸ்குவாடு கொஞ்சம் மழை பெஞ்சனால கொஞ்சம் கலங்கள்லாம் இருக்குது தண்ணி, மற்றபடி சுத்தமான தண்ணி தான். நம்மக்கிட்ட இப்போ கோதுமை மாவு இருக்குது. இதில் கோதுமை மாவும் ப்ளஸ் கொஞ்சம் லைட்டாக மைதா மாவும் கலந்துருக்கோம். இதில் இப்போ இந்த தூண்டிலில் மாட்ட போகிறோம். நல்லா பார்த்துங்க, தூண்டிலில் மாட்ட போகிறோம். கொஞ்சோண்டு மாவு எடுத்து இந்த தூண்டிலில் இப்படி மாட்டிக்கிட்டோம். மாடு இப்போ நம்ம அதை கீழே போட போகிறோம். வாங்க. ஐயோ போச்சே. அதை போட போகிறோம். ஸ்குவாடு வந்து 20 மினிட்ஸ் ஆச்சு, இன்னும் ஒரு மீன் கூட மாட்டலை. என் ஃப்ரெண்டு வியாசரையும் பிடிக்க சொன்னால் அவனுக்கே டயர்டாக இருக்குன்றான். சரி பார்க்கலாம், இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். 2000 years later. ஏதோ இழுக்கிற மாதிரி தெரியுது ஸ்குவாட். நான் வரது போல ஸ்குவாடு துடிக்குது. ஸ்குவாடு நம்ம இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு மீனை பிடிச்சாச்சு. இப்போ நம்ம ஒன்றின் மீனைக்கும் பிடிக்க போகிறோம். அதனால் தூண்டிலில் மாட்டுவோம். அந்த மாவை மாட்டியாச்சு. ஸோ விட்டு பார்க்கலாம். நான் மீன் பிடிக்கிறத பார்த்து என் ஃப்ரெண்டு வியாசரம் நான் பிடிக்கிறேன்னா அந்த தரேன்னு சொல்லி களத்தில் இறங்கியிருக்கான். பார்ப்போம் வியாசருக்கு எத்தனை மீன் சிக்குதுண்டு. பாருங்கள், வியாசர் களத்தில் இறங்கிட்டாப்புல, அவங்க போட்டுக்கிட்டுருக்காப்புல, அட்டே போட்டாப்புல. பார்ப்போம் வியாசருக்கு எத்தனை மீன் மாட்டுதுண்டு. இப்போ வியாசர் வந்து மீனை க்ளீன் பண்ணுறாப்புல. வியாசருக்கும் ஒரு மீன் மாட்டியிருக்கு, உங்களுக்கு காட்டுறேன். தோல் எல்லாத்தையும் செல் எல்லாத்தையும் எடுக்கிறாப்புல, விங்ஸை கிழிக்கிறாப்புல. வீட்டிலேருந்தே தேவையான மஞ்சள், உப்பு, மிளகாப்பொடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு நாங்கள் கல் உப்பு தான் எடுத்துருக்கோம் ஸ்குவாட். செக்கில் ஆட்டின சுத்தமான கடல் எண்ணெய் அதை ஊற்றிக்கிறோம். போதும்னு நினைக்கிறேன். நல்லா பரட்டிக்கணும். நாங்கள் கல் உப்பு போட்டனால கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. இப்போ இதில் மசாலா தடவும். முன்னாடி இது ஒன்று தடையாச்சு. சும்மா சொல்லு. வந்ததுக்கு 2 மீன் மாட்டிருக்கு. வந்ததுக்கு 2 மீன் மாட்டியிருக்கு. இன்றைக்கி ஒரு புடி தான் எனக்கும் வியாசருக்கும். இப்போ நம்ம மீனுக்கு மசாலா எல்லாம் தடவியாச்சு. இப்போ நம்ம இந்த வாழை இலையில் சுற்றி நம்ம பொரிக்க போகிறோம். இப்போ ஒரு நூலை எடுத்து இதை கட்டிக்கலாம். அப்படின்னாடி தான் நம்ம குக்கிங் பண்ணும்போது இது பிரியாமல் இருக்கும். நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கட்டிக்கோங்க. கெட்டியாச்சு ஸ்குவாட். இப்போ நம்ம வியாசர் பார்த்தீங்கன்னா மேனஸ் சைல்டு பேர்கல்ஸ் மாதிரி தீய ரெடி பண்ணிட்டாப்புல. இதில் இப்போ மீன் இருக்குது, இதை வைக்க போகிறோம். கட்டையில் எடுத்து வை. இந்த கட்டையில் எடுத்து வை. டக்குன்னு எடுத்து வை. மண்ணெண்ணெய் ஊற்றி விளாண்டுட்டு இருக்கான் ஜாசரு. அத்தடி ஏய்
ஸ்குவாடு வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு ஸ்குவாடு. இது வந்துருக்குன்னு நினைக்கிறேன். அலுமினியம் பாயிலெலாம் கருகி போயிருக்குது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கட்டி நம்ம பிரித்து பார்க்கலாம். சுடுது ஸ்குவாடு பயங்கரமாக. 2000 years later. ஓகே இதெல்லாம் ஆச்சு. கொஞ்சம் சூடாக இருக்க மாதிரி தெரியுது. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால தான் கத்தி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் ஸ்குவாடு. இது கட் பண்ணுறது ஒன்றுமே இல்லை. ஸ்குவாடு நல்லா வந்துருக்குன்னு நினைக்கிறேன் ஸ்குவாடு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஸ்குவாடு. வெந்துருச்சான்னு பார்க்கலாம் ஸ்குவாடு. வாவ், நல்லா வெந்துருக்கு ஸ்குவாடு. இப்போ நம்ம ஒரு பெரிய பீஸாக நம்ம எடுத்து நம்ம சாப்பிட்லாம். ஃபுல்லாக இருக்குது. வேற லெவல் ஸ்குவாடு. ஸ்குவாடு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிவிடுங்க. பாய்.